இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சேனலுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கேபிள் ட்ரே லேயிங் ரேட்டை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கம்பெனி பற்றி சொல்லிடுறேன். ஆல் டைப்ஸ் ஆஃப் எல்டி அண்ட் ஹெச்டி எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, சிசிடிவி கேமரா ஒர்க்கு, ஃபயர் அலாரம் சிஸ்டம், நெட்வொர்க்கிங் சிஸ்டம், இதில் நம்ம மெட்டீரியலோடு பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் தேவைப்படுவவங்க திலீப் எலக்ட்ரிக்கல்ஸ் EA கிரேடு லைசன்ஸ் ஹோல்டரு. கான்டாக்ட் நம்பரு 9965810084. இதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் இருந்தாலும் நல்லா குவாலிட்டியாக நல்ல முறையை செஞ்சு தருகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் அதில் ஜாயின் பண்ணிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய நம்பரையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்படுவங்க எலக்ட்ரிக்கல் ஒர்க் எதனா பண்ணணும் குவாலிட்டி அப்படின்னு சொன்னால் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா வகையான எலக்ட்ரிக்கலும் நம்ம பண்ணித்தரோம். இப்போ வாங்க சப்ஜெக்ட்குள்ளே போகலாம். கேபிள் ட்ரே பார்த்திங்கன்னா 2 டைப்ஸ் இருக்குங்க. வேறு 2 டைப்ஸ் கேபிள் ட்ரே இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா லேடர் டைப்பு. லேடர் டைப் பார்த்திங்கன்னா ஏணி மாரி இருக்கும், அதுதான் லேடர் டைப்பு. லேடர் டைப்பு கேபிள் ட்ரே இருக்குங்க. அது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா லேடர் டைப்பு கேபிள் ட்ரே. லேடர் டைப்பு ஒன்று இருக்குங்க, ஒன்று ப்ரிஃபர்ட் டைப்பு ஒன்று இருக்குங்க. ஃபஸ்ட்டு லேடர் டைப்பு. லேடர் டைப்பும் ப்ரிஃபர்ட் டைப்பும் பார்த்திங்கன்னா சேமாக தான் இருக்கும். அதனுடைய அளவுலாம், அதனுடைய ஷேப்பு பார்த்திங்கன்னா ஒரு இமேஜ் இது கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். லேடர் டைப் பார்த்திங்கன்னா குறுக்க கம்பியாக வந்திருக்கும். ப்ரிஃபர்ட் டைப் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகி அதில் ஹோல்ஸாக இருக்கும். அது ப்ரிஃபர்ட் டைப்பு கேபிள் ட்ரே. போத் ஆர் சேம் ரேட்டு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டுமே சேம் ரேட்டு தான். அதனால் அதனுடைய அகலம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொறுத்து நம்ம சேம் ரேட்டு தான் கொடுக்குறோம். கொஞ்சம் இது இன்னும் 50 அதனுடைய ஹைட்டு இப்போ 100 × 50 இருக்கும். அது 100 × 100 இருக்கும். அதுமாரி கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா மேஜராக எந்த ஒரு பெரிய லெவலில் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டுத்துக்கும் ஒரே ரேட்டாகவே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை மாற்றி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் லேடர் டைப்போட ப்ரிஃபர்ட் டைப்பு கேபிள் ட்ரேவை கொஞ்சம் 5 ரூபா இல்லை ஒரு 10 ரூபா அதிகப்படுத்தி கொடுக்கலாம். இப்போ ஒவ்வொரு சைஸும் நம்ம என்ன ரேட்டுன்னு நம்ம வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா 100 mm கேபிள் ட்ரே இதில் தான் ஸ்டார்ட் ஆகுது. 100 mm கேபிள் ட்ரே பார்த்திங்கன்னா பர் மீட்ரு 80 ரூபீஸ் போட்டுடலாம். இதுக்கு கீழே பண்ணாதீங்க. கேபிள் ட்ரே அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். சீலிங்கில் ஹோல்ஸ் போட்டு ஆங்கர் பாஸ்னர் அடித்து த்ரெட் அடித்து C சேனல் போட்டு அது மேலே நம்ம போடுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா 150. அதுக்கு அடுத்த சைஸ் 150 mm. 150னா 150 × 15 வரும். நம்ம ஷார்ட்டாக 150ன்னு சொல்லுவோம். 150 கேபிள் ட்ரே பார்த்திங்கன்னா 90 ரூபீஸ் பர் மீட்ரு. அடுத்து தேர்டு ஒன்று பார்த்திங்கன்னா 200 mm கேபிள் ட்ரே. இதே சைஸில் ப்ரிஃபர்ட் டைப்லேயும் இருக்குது. அதே சைஸில் தான் வந்துட்டுருக்கோம். அதனால் ரெண்டுமே சேமாக கொடுத்துடலாம். நீங்கள் இப்போ 200 mm கேபிள் ட்ரே பார்த்திங்கன்னா 100 ரூபீஸ் பர் மீட்ரு. இது ட்ரே அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் பார்த்திங்கன்னா இதுலேருந்து ரொம்ப கம்மி பண்ணாதீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 4th ஒன்று பார்த்திங்கன்னா 300 mm கேபிள் ட்ரே. 300 mm கேபிள் ட்ரே பார்த்திங்கன்னா 120 rupees per meter.
கேபிள் ட்ரே அடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அது வந்து மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணணும். அதனுடைய எல்லாம் பெண்டுனா வந்து அதை வந்து வளைக்கணும். அதுமாரி டேப்பராக வந்து மேலே ஏறினா ஆஃப்செட் அடிக்கணும். அதெல்லாம் வந்து நிறைய ஒர்க்கு வேலை அது. அப்புறம் த்ரெட் ராட் அடிக்கணும். ஆங்கர் பர்சன் அடித்து த்ரெட் ராட் அடித்து அதனுடைய ஹைட்டு எவ்வளோன்னு மெஷர் பண்ணி அதுக்கு மார்க் பண்ணி அடிக்கணும். அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. இதோட கம்மி பண்ணி செஞ்சிடாதீங்க. அடுத்து வந்து 5th ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, அடுத்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 450 mm கேபிள் ட்ரே வந்து பார்த்திங்கன்னா 130 rupees பர் மீட்ரு. இது வந்து நீங்கள் வந்து கொடுத்துங்க. இது கீழே பண்ணிடாதீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 6th ஒன்று பார்த்திங்கன்னா 600 mm கேபிள் ட்ரே வந்து 145 rupees பர் மீட்ரு. இது வந்து ஜென்ரலாக நார்மல் ரேட்டு தான். ரொம்ப அதிகமும் கிடையாது, ரொம்ப கம்மியும் கிடையாது. நார்மல் ரேட்டு இதுதான். ஆனால் இதோட கம்மியாக நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்காக தான் வந்து நான் வந்து கரெக்டாக உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்து 7th ஒன்று பார்த்திங்கன்னா 750 rupees 750 mm கேபிள் ட்ரே வந்து பார்த்திங்கன்னா 160 rupees பர் மீட்ரு. இதெல்லாம் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து செஞ்ச ரேட்டு. இப்போயும் நான் அதே ரேட்டு தான் கொடுக்குறேன். இது செஞ்சாவே நம்மளுக்கு போதுமான வருமானம் கிடைக்கும். அடுத்தது வந்து 8th ஒன்று பார்த்திங்கன்னா 900 mm கேபிள் ட்ரே 180 rupees பர் மீட்ரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 1000 mm கேபிள் ட்ரே இருக்குது. அது வந்து 210 இல்லைனா 220 மேக்ஸிமம் அது வந்து யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் 200க்கு மேலே வந்து அதை வந்து போட்டுங்க. இந்த கேபிள் ட்ரே அடிக்கிறது வந்து த்ரெட் ராட் வந்து பக்கத்தில் அடிச்சிடாதீங்க. சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வேலை ஓடாது. மினிமம் வந்து மேக்ஸிமம் வந்து 1500 mm அப்படி இல்லைன்னா வந்து 1.5 மீட்டருக்கு வந்து ஒரு த்ரெட் ராடு அப்படிங்கிற மாதிரி அடிச்சுட்டு நீங்கள் வந்து போயிட்டு இருந்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். இது ரிலே பண்ணுறதுக்கு இதுதான் வந்து நார்மலு. நீங்கள் வந்து 1 மீட்ரு இல்லைனா 3/4 மீட்டருக்கு ஒன்றெல்லாம் அடிச்சிங்கன்னா நீங்கள் அடிச்சுட்டே இருக்க வேண்டியதான். உங்களுக்கு வந்து டைம் ஆகிடும். த்ரெட் ராடும் வேஸ்ட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து 1.5 மீட்டருக்கு ஒரு த்ரெட் ராடு வந்து அடிங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சி சேனல் வந்து போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே கேபிளுக்கும் கீழே வந்து சி சேனல் பார்த்திங்கன்னா 450 mmனா 500 mm வந்து நீங்கள் வந்து கட் பண்ணணும். அது வந்து பார்த்துங்க. அது என்ன டீட்டெயில்னால் நம்மளுக்கு நேராக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி.